எல்லாருக்கும் வணக்கம். இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப இனிமையான, ஹாப்பியான, ஜாலியான நாளாக இருக்கணும்னு உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துறேன். இது நேற்றுக்கான விளாக். நேற்று என் பொண்ணோட ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷன். எல்லோரும் ஸ்கூலுக்கு வர வேண்டாம், ஆஃப்டர்நூன் மேலே டைரெக்டாக கிரவுண்டுக்கே வந்துடுங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. காலையிலேருந்தே எல்லா வேலையும் நீட்டாக பிளான் பண்ணி முடிச்சுட்டு மதியத்துக்கு மேலே நாங்கள் கிரவுண்டுக்கு கிளம்பிட்டோம். ரொம்ப நாளாக இந்த ஆர்கனைசர் வச்சு இந்த ஹேர் சம்மந்தப்பட்ட ஐட்டம் ஃபுல்லாக வைக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அதனால் நேற்றுக்கு தான் அதுக்கு கடைசியாக டைம் கிடச்சிது. ஹேர் பேக் போடுற ஐட்டம்ஸ், அப்புறமா வேப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், ஆலோவேரா ஜெல், அப்புறம் எனக்கு நான் யூஸ் பண்ணிக்கிற எண்ணெய்னு எல்லாத்தையும் ஒரே ஆர்கனைசராக நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறமா காலையிலே வெஜிடபிள் பிரியாணி போட்டு சாப்பிட்டாச்சு. ஏன்னா ஆஃப்டர்நூன் 12க்குலாம் நாங்கள் கிளம்பணும். அதனால் மார்னிங்கே லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி நான் சாப்பிட்டுட்டேன். எல்லாருமே லஞ்சே சாப்பிட்டுட்டாங்க மார்னிங். அதுக்கப்புறமா வேலையெல்லாம் முடிஞ்சுதுன்னு சொல்லி கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணிவிட்டு, இந்த சால்ட் அண்ட் பெப்பர் டப்பாவில் என்னடா மஞ்சப்பொடி போடுறாளேன்னு பார்க்குறீங்களா? இந்த மாதிரி ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் பாக்ஸில் நீங்கள் நம்ம முகத்துக்கு பூசி குளிக்கிற அந்த மஞ்சளை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இதை நம்ம பாத்ரூமில் அப்படியே வச்சுருந்தாலும் நம்ம ஈரக்கையோடு எடுக்கும்போது அதில் தண்ணி படாது, மஞ்சள் ரொம்ப நாளைக்கு வரும். தண்ணி படாதனால அது கெட்டு போகாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரிட்ஜையும் அப்படியே க்ளீன் பண்ணிடலான்னு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். லெமனும் வாஷிங் பவுடரும் மட்டும்தான், ரெண்டையும் கலந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஃப்ரிட்ஜ் மேட் ஒன்று புதுசாக வாங்கியிருந்தேன். ஆல்ரெடி நான் ஒரு விளாகில் ஷேர் பண்ணியிருந்தேன். அதையும் நம்ம புதுசாக மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தேன். யாருக்கெல்லாம் சின்ன வயசில் ஸ்போர்ட்ஸ் டே செலிப்ரேஷன் ஞாபகம் இருக்குதுன்னு சொல்லுங்கள். நேற்றுக்கு என் பொண்ணோட ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டேங்கிறதுனால அவ்வளோ பசங்களும் அவ்வளோ வெயிலில் நின்றுட்டு இருந்தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதே நேரம் என்னடா நம்ம பிள்ளை வெயிலில் நிற்கிறாளே, இப்படி வெயில் அடிக்குதேன்னு அந்த ஒரு தாட் மட்டும்தான் மனசில் ஓடிட்டே இருந்தது. ஆனால் நாமெல்லாம் எப்படி இருந்தோம்? ஃபுல் அண்ட் ஃபுல் வெயிலே கதின்னு தான் கிடந்தோம். அதுவும் அந்த ஸ்போர்ட்ஸ் டேனா கேட்கவே வேண்டாம். ஆனால் அந்த சகிப்புத்தன்மை இப்போ நம்ம பசங்களுக்கு நடக்கும்போது நம்மளால் ஏன் அதை தாங்கிக்க முடியலன்னு எனக்கு தெரியல. நம்மளோட ஸ்போர்ட்ஸ் டே எல்லோரும் நினச்சி பார்த்துருக்கீங்களா? எவ்வளோ வெயில் அடிக்கும். ஆனால் அன்றைக்கி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரை ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கிரவுண்டில் அன்றைக்கி அடித்த வெயில் ஃபுல்லாக நம்ம தலை மேலே தான் இருக்கும். ரயில் இன்ஜினுக்கு கரியள்ளி போட்டவ மாதிரி வந்திருக்கேன்னு கில்லி படத்தில் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் நாமளும் வீட்டுக்கு ரிட்டர்ன் போவோம். இதெல்லாம் ஸ்கூலில் ஒவ்வொரு ஸ்டேஜ் இதெல்லாம் அவங்க கண்டிப்பாக கடந்து வரத்தான் செய்யணும். எப்போதும் பசங்களை அவங்க வெயிலில் நிப்பாட்டலை. இந்த ஒரு நாளை நம்ம இப்படி கடந்து போகத்தான் செய்யணும், இதை கேஷுவலாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வீட்டுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டேன். ஆனால் அங்கே வச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பசங்க மேலே வெயில் அடிக்குதேன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரிலே எல்லாம் ஓடுனாங்க. 400 மீட்டர் 800 மீட்டர்னு பசங்க அவ்வளோ வெறியாக ஓடுறாங்க. ஸ்போர்ட்ஸில் பசங்களை கண்டிப்பாக இன்வால்வ் பண்ண வைக்கணும். அது நம்ம பேரண்ட்ஸ் ஆகிய நம்மளோட கண்டிப்பான ஒரு கடமை. 10th 12th போனதுக்கப்புறம் அவங்க நினச்சாலும் கூட அவங்களால ஸ்போர்ட்ஸ் பக்கம் தலை வச்சு படுக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அதனால் ஒரு 9th வரைக்குமாவது கம்பல்சரியாக ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸில் அவங்கள சேர்த்து விடுங்க. சேர்த்து விட்டதுக்கானது வீட்லேயும் நாம் வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம பசங்களோட ஒரு கிரிக்கெட்டோ ஒரு பேட்மிண்டனோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேம். காலையில் சின்ன வயசில் நானும் தம்பியும் என்ன பண்ணுவோன்னா, சாட்டர்டே சண்டேனா மார்னிங் 6 o'clockலாம் எழுந்திரிச்சிப்போம். இப்போ மாதிரி தூங்கணும்லாம் ஆசையே பட மாட்டோம். 6 o'clockலாம் எழுந்திரிச்சிட்டு நாங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஷட்டில் கார்க் ஆடுவோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். வெயிலே இல்லாத ஒரு இடத்துல நின்று நல்லா ஆடுவோம். 7:30 வரைக்கும் நல்லா விளையாண்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு பால் குடிச்சிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக அதுக்கப்புறம் அந்த டேயை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி நல்ல ஒரு விளையாட்டோட ஒரு டேயை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. வாரத்தில் எல்லா நாளும் நம்மளால் பண்ண முடியாது. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாச்சு இந்த மாதிரி நாமளும் நம்ம பசங்க கூட கண்டிப்பாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இந்த சாரீ தான் நான் ஸ்போர்ட்ஸ் டேக்கு வேர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருந்தேன். சரி, அதையே ஒரு விலாகாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். யாருக்கெல்லாம் நம்ம கன்சீவாக இருக்கும்போது 5வது மாதத்தில் அரிப்பழம் போடுற ஃபங்க்ஷன் ஒன்று வைப்பாங்க. அதுக்கு கருப்பு சாரீ, கருப்பு வளையல்னு எல்லாம் வாங்கிட்டு நமக்கு தருவாங்க. அந்த சாரீ அன்னைக்கு கட்டுறதோடு சரி, அதுக்கப்புறம் அது பீரோவில் அப்படியே தூங்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா கருப்பு கலரை நல்ல விசேஷங்களுக்கு கட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க, கோயில்களுக்கு கட்டக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. வேறு எங்கே தான் கட்டிட்டு போகிறது? நார்மலாக ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகும்போது சாரியை கட்டிட்டு போவோம், சுடிதாரில் தான் போவோம். ஆக மொத்தத்தில் அந்த சாரியை கட்டுறதுக்கான வாய்ப்பே இல்லை. என் பொண்ணு பிறந்து அந்த 7 வருஷத்தில் நான் இன்னும் கட்டவே இல்லை. இது அந்த ஃபங்க்ஷனில் 2016 ஜூனில் கட்டின இந்த சாரீ
திரும்ப 2023 தான் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் தான் நான் வந்து கட்டுறேன். யாரெல்லாம் என்னைய மாதிரி இந்த கருப்பு சாரியை அப்படியே பீரோவில் வச்சு பாதுகாத்துட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நினச்சி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம எங்கேயோ இந்த ஸ்கூல் ஃபங்க்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரிலாம் நம்ம வந்து கட்டிக்கலாம். ஏன்னா அதுக்கு கருப்பு கலர் என்ன வெள்ளை கலர் என்னன்னாலும் கட்டிக்கலாம். அந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் எடுத்து நீங்கள் நல்லா யூஸ் பண்ணுங்கள். இந்த ஃபேர் அண்ட் லவ்லி ஹைட்ரா க்ளோ மாய்ஸ்சரைசர் சீரம் வந்து நான் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்கும்லாம் தெரியல, பேரை பார்த்தோன்னே கொஞ்சம் நல்லா இருந்ததா, சரி நம்ம வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி இந்த க்ரீமும் நான் இது வந்து யூஸ் பண்ணேன். நல்ல லைட் ஃபீலிங்காக இருந்துச்சு போடுறதுக்கு. ஸ்மெல்லும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறமா ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. எல்லா பசங்களுக்கும் ப்ரைஸ் வாங்கும்போது அவ்வளோ ஹாப்பினஸ். குட்டீஸ்க்கெல்லாம் அந்த வெயிலில் நின்றுட்டு இருந்த அந்த ஃபீலிங் கூட அவங்களுக்குலாம் இல்லை. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன்லேயே அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஸ்போர்ட்ஸ் டேயில் பக்கத்தில் வந்து கேன்டீனும் வச்சுருந்தாங்க. எல்லோரும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு பேரண்ட்ஸ் எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் பாவம் பசங்க தான் ரொம்ப வெயிலில் இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. இதோ அவங்க ஸ்கூலில் நடந்த ஒரு சில பெர்ஃபார்மன்ஸஸ் உங்களுக்காக. எனக்கு அப்படியே மலரும் நினைவுகள்லாம் ஓடிட்டு இருந்தது. நாமளும் ஸ்போர்ட்ஸ் டேயில் எவ்வளோ டான்ஸ் ஆடிருப்போம், எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணியிருப்போம். 11th 12th வந்ததுக்கப்புறமும் கூட நான் டான்ஸ் ஆடியிருக்கேன். வெல்கம் அட்ரஸ், ஓட் ஆஃப் தேங்க்ஸ்ன்னு நிறைய இந்த மாதிரி ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸஸ்லாம் நானும் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே எனக்கு வந்து மலரும் நினைவுகளாக ஓடிட்டு இருந்தது. ஸ்போர்ட்ஸ் டேலாம் முடிச்சு ரொம்ப டயர்ட் ஆயாச்சு. அதுக்கப்புறமா நைட்டு 9 மணிக்கு மேலே ஒரு ஸ்வீட் ரெசிபி ஒன்று செஞ்சு நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக பண்ணிகிட்டு இருந்தேன். கோதுமை ரவையில் லட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. பட் கோதுமை ரவைங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஸ்டிக்கியாக தான் இருக்கும் உருட்டும் போது. ஆனால் வந்து காஞ்சதுக்கப்புறமா நல்லா இறுகிருச்சு, நல்லா சாப்பிட்றதுக்கும் கேசரி டேஸ்ட்டில் இருந்தது. கோதுமை ரவையில் பண்ணுறதுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி நானும் ட்ரை பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக எல்லோரும் கோதுமை ரவை ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.